வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சுராஜ் 744 FE டிராக்டருடைய பேலர் பர்ஃபார்மன்ஸ் பற்றி பார்க்கலாங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் சுராஜ் 744 FE டிராக்டருடைய ஸ்பெசிஃபிகேஷன் 9 டைம் ஸ்ப்ரிங் டைப் கல்டிவேட்டர், 5 டைம் டக் ஃபுட் கல்டிவேட்டர், டெய்லர், ரொட்டாவேட்டர் இந்த மாதிரியான பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ணி போட்டிருக்கோங்க. கஸ்டமர் ஃபீட்பேக்கும் பண்ணி போட்டிருக்கோம். அதெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேங்க. இந்த வீடியோவில் 2009 மாடல் வண்டிங்க. இதில் பேலர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இது எப்படி ஆப்ரேட் பண்ணுறாங்க, எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. அடுத்தடுத்த வீடியோ பதில் 7 டைம் டக் ஃபுட் கல்டிவேட்டர் பர்ஃபார்மன்ஸ் பற்றி பார்க்கலாங்க. 744 FEயில் எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம். டீசல் மைலேஜ் எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. அடுத்தடுத்த வீடியோ பதில் இந்த கஸ்டமருடைய ரிவ்யூன்னு தெரிஞ்சுக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் கிளச், ஆர்டினரி ஸ்டேரிங், ஆயில் பிரேக்குங்க. ஸோ ஒவ்வொரு தடவையும் ரோல் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு நியூட்ரல் பண்ணி தான் பேலை ரிலீஸ் பண்ண முடியும். இங்கே ரெட்லாண்ட்ஸ் நிறுவனத்தினுடைய ஜம்போ 1209 மாடலுங்க. பெரிய கட்டு பேலர் தான், கள்ளக்கொடி கட்டிகிட்டு இருக்குங்க. பார்த்திங்கன்னா ஹை ஃபஸ்ட் கியரில் ஆப்ரேட் பண்ணிட்டுருக்காங்க. ஆர்பிஎம் பார்த்திங்கன்னா 13, 14 இந்த ரேஞ்சில் செட் பண்ணி ஆப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க. கிளச் கண்ட்ரோல் தாங்க. சுராஜில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 744ல் எக்ஸ்எம் எடுக்கலாங்க. எக்ஸ்எம் எடுத்திங்கன்னா எக்ஸ்ட்ரா மைலேஜ்னு சொல்லுவாங்க. அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சைடு ஷிஃப்ட் கியர் வரும், 12 கிளச் வரும். இந்த ஆப்ஷன் சைடு ஷிஃப்ட் கியர் வரனால உங்களுக்கு சடனாக ரிவர்ஸ் போடுறதுக்கு, இது ஃபார்வர்ட் போடுறதுக்குலாம் சுலபமாக இருக்குங்க. ஆப்ரேட்டிங் ஈவினிங் வரைக்கும் ஆப்ரேட் பண்ணுவீங்கன்னா உங்களுக்கு ஆப்ரேட்டிங்க்கு ரொம்பவே கம்ஃபர்ட்டாக இருக்கும். பேலர் ஆப்ரேஷன்ஸ்க்கு அந்த வண்டி பெஸ்ட்டுங்க. ஆயில் பிரேக்குங்கிறங்காட்டி பாருங்கள் வண்டி சும்மா எப்படி திரும்புதுன்னு. சுராஜ்னாவே பர்ஃபார்மன்ஸ் ஃபீல்டில் வேறு லெவலில் இருக்குங்க. பேலருக்கு நீங்கள் எக்ஸ்எம் எடுத்துட்டிங்கன்னா இன்னும் பெஸ்ட்டாக இருக்குங்க. ரொட்டாவேட்டர் பர்ஃபார்மன்ஸ்க்கு சுராஜ் சிறந்த வண்டின்னு சொல்லலாங்க. உங்களுக்கு கிரவுண்டில் பெருசாக வேலை வைக்காது, நல்லா பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் ஓல்டு மாடலுங்க. இன்னும் லேட்டஸ்ட் மாடல் எடுத்திங்கன்னா ரிவர்ஸ் பிடிஓட வருது. ஸோ அதுவும் உங்களுக்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இந்தியன் சாயலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இந்தியாவிலே மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய கம்பெனி சுராஜுங்க. அதனால் தாராளமாக இந்த சுராஜ் எடுக்கலாங்க. அடுத்தடுத்த வீடியோ பதிவில் 7 கத்து கலப்பை, டெய்லர் பர்ஃபார்மன்ஸு, ரட்டவேட்டர் மிஷின் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்க்கலாங்க. கஸ்டமர் ரிவ்யூ இன்னும் பண்ணி போடுறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.